ரெட்மியில் ஒரு மொபைலில் நெட்வொர்க் இஷ்யூன்னு வந்திருக்கு. ஆக்சுவலி இது கடைக்காரங்களோட இது தான். ஸோ சிம்மு போட்டாலும் டவர் வரல. எப்படி சரி பண்ணேன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்போயுமே என்ன பண்ணுவோம், மொபைலை ஓப்பன் பண்ணிக்குவோம். சிம் ட்ரைவை கழட்டிடுறேன், பேக் டோரை கழட்டிடுவோம். ஓகே, இன்றைக்கி தான் நகம் வெட்டினேன், அதனால் கொஞ்சம் நகம் யூஸ் பண்ண முடியல, எரியுது. அதனால தான் டூல் யூஸ் பண்ணுறேன். ஸ்க்ரூவை கழட்டிடுவோம். ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க கடைக்காரங்க. நான் மென்ஷன் பண்ணல, கடைக்காரங்க வேலை பார்க்காம கொடுக்க மாட்டாங்க. இந்த மொபைல் பார்க்குறதுக்கு இன்னொரு மொபைல் பார்த்தேங்க, ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு. இதான் அது Poco F19 Pro Plus 5G கேமரா கம்ப்ளைண்ட்டுக்காக வந்தது. கேமரா கனெக்டர் மாற்றிட்டேன், ஐசி மாற்றிட்டேன், எல்லாமே மாற்றிட்டேன். கடைசி வரைக்கும் கேமரா ஒர்க் ஆகவே இல்லை. ஐசி மாற்றிட்டுருக்கேன் பாருங்கள். கடைசியில் அது CPU இஷ்யூ. ஏன்னா மெயின் கேமராவில் இருக்கிற கம்ப்ளைண்ட்டில் மெயின் கேமராவுக்கு சரியாக கனெக்டிவிட்டி வேல்யூ எதுவும் சரியாக வரல. அதனால் அதை CPU மாற்றி ரெடி பண்ணி அதை வீடியோ எடுக்க முடியல. ஸோ இதில் எப்பயும் போல் 4G ஐசி தான் கம்ப்ளைண்ட் வருது. PC7643 தெரியுதுங்களா? அந்த ஐசி விட்டுட்டு மற்ற ஐசி எல்லாம் மாற்றி பார்த்துருப்பாங்க போல். ஸோ நம்ம அந்த ஐசி மாற்றி செக் பண்ணிடுவோம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. சால்ட் அண்ட் பேஸ்ட் எடுத்துக்கிறேன், போட்டு வார்ம் பண்ணுறோம். ஓகே, நீங்கள்லாம் எவ்வளோ ஹீட்டு வைப்பீங்க, எவ்வளோ நேரம் எடுப்பீங்க ஒரு ஐஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கமெண்ட்டில் போடுங்க. ஸோ பேஸ்ட் போட்டுக்கலாம். ஹீட் ஆகுது. நம்ம சேனலில் அதிகமாக நெட்வொர்க் கம்ப்ளைண்ட் யார் பார்த்துருக்கீங்க, அதையும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி VC7643 ஐசி அதிகமாக சேஞ்ச் பண்ணி நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாரும் இருந்தீங்கன்னா அவங்களும் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ ஐசியை கழட்டியாச்சு. புது ஐசி ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், பால்லாம் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ வீடியோ லைனியராக எடுக்கிறதுனால டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஃபோக்கஸ் ஆகலை, ஸோ கையில் எடுத்து காட்டுறேன். இந்த ஐசியை தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். பழைய ஐசிக்கு வேலை இல்லை, தூக்கி போட்டுடலாம். புது ஐசியை மாற்றிடுவோம். எப்பயும் போல் பேஸ்ட் வச்சுக்கிறேன், ஆன் பண்ணுறேன், ஐசியை உட்கார வைக்கிறேன். இந்த ஐசியில் ஏன் இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருதுன்னு தெரில. மேக்ஸிமம் நான் பார்க்குற நெட்வொர்க் ஒர்க்கில் புதுசாக வந்த மாடலில் சொல்கிறேன். இந்த ஐசி உள்ளே இருந்ததுன்னா மதர் போர்டில் கண்ணை மூடிட்டு அந்த ஐசி மாற்றினா ரெடி ஆகிடும். அந்த கண்டிஷனில் இருக்குது. 4G ஐசி தானே. ஐசி உட்காருது, மெல்ட் ஆகிடுச்சு. நான் ஃபியூச்சரில் இன்னும் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வீடியோ எடுக்கிறேன். 4-5 கேமரா வச்சு வீடியோ எடுக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நம்ம சேனல் வளரும். நிறையா பேர் நம்பர் கொடுங்க, என் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறீங்க. Manfred Maddy, good work skill. Hi bro, I saw all your videos. Thank you bro. Keep supporting, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்மளும் வளருவோம். நம்ம ஸ்டார்ட் அப் சேனலாக தான் இருக்கோம், தொடச்சிக்கலாம். ஸோ என் நம்பரை கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, மெம்பர் ஆகிடுங்க. நான் என் நம்பர் தரேன், உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் சொல்லித்தரேன். வேறு என்ன ஸ்பேர்ஸ் வேணுமா அரேஞ்ச் பண்ணி தரேன். சப்போர்ட் பண்ணுங்கள்.
சேனல் இன்னும் வளர்ந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோ குவாலிட்டியாக எடுத்து போடுவேன். கிளாஸ் எடுக்கிற லெவலுக்கு பண்ணலான்னு இருக்கேன் நான். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நெட்வொர்க் வேறு மாட்டிடுறேன், அப்புறம் அதுக்கு முடிச்சிட்ருக்கணும். ஓகே, மாட்டியாச்சு. செக் பண்ணிடுவோம் வருதான்னு. சிம்மை காணா, சிம் போடணும்ல. ஓகே, சிம்மும் போட்டாச்சு. செக் பண்ணிடலாம். ஆனாயிடுச்சு. ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. நீங்கள் லைக்கை போட்டால் தான் நிறையா பேருக்கு வீடியோ போகும், என் சேனலும் வளரும், நான் நல்லா வீடியோ எடுத்து போடவும் முடியும். டவர் வந்துருச்சு. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.